சளி இருமலை போக்கக்கூடிய உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு மட்டன் நெஞ்செலும்பு சூப், எண்ணெய், பட்டை, கிராம்பு, லவங்கம், ஜீரகம், சோம்பு இதெல்லாம் ஒரு டீஸ்பூன் போட்டு, சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க, தக்காளி 1, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா வதக்கிடலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் நெஞ்செலும்பை போட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இதில் 1/2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை நம்ம சேர்க்கலாம். இது ஹோட்டல் சுவையிலே இருக்கும். உப்பு போட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சு எடுத்து சூப்பரான மட்டன் சூப் ரெடி ஆகிடும். இதை நம்ம சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம சூப் ரெடி ஆனதில் தேங்காய் பால் ஒரு 1/4 மூடி எடுத்து அரைச்சி ஊற்றினோன்னா, ஒரே ஒரு கொதி வச்சு எடுத்தோன்னா சூப்பரான மட்டன் சூப் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.